Hi friends, ரொம்ப நாளா ரொம்ப கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு கால் பேசுகிற வசதி மற்றும் பெரிய டிஸ்பிளே உள்ள ஸ்மார்ட் வாட்ச் வந்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ரீசெண்டாக beatXP அப்படிங்கிற பிராண்டில் இருந்து Marv Neo அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணாலும் இந்த ஸ்மார்ட் வாட்சோட பில்டு குவாலிட்டி ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் இந்த ஸ்மார்ட் வாட்சோட அன்பாக்சிங் மற்றும் முழுமையான விமர்சனம் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வெறும் 1299க்கு சேல் பண்ணுறாங்க. இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாக்ஸாக வந்து இருக்குது. பாக்ஸோட ஃப்ரண்டில் வந்து வாட்சோட ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே போட்டிருக்காங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளாடி ஸ்மார்ட் வாட்ச், சார்ஜிங் கேபிள், 1 இயர் வாரண்டி கார்டு, யூசர் மேனுவல், ஒரு சில ஸ்டிக்கர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. குறிப்பாக இந்த ஸ்மார்ட் வாட்சை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா 500 ரூபாய் உள்ள ஒரு கூப்பன் கோடு வந்து இருக்குது. அந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணி இந்த பிராண்டோட ஸ்மார்ட் வாட்சை 500 ரூபாய் கம்மியாக வந்து வாங்க முடியும். இந்த வாட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணாலும் இந்த வாட்சோட பில்டு குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதே போல் வாட்சோட ஸ்ட்ராப்போட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சில் 1.85 இன்ச்சஸில் வந்து பெரிய டிஸ்பிளே வந்து இருக்குது. டிஸ்பிளே குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது. அதே போல் நல்ல பிரைட்டான டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சை நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் டாஃபிட் அப்படிங்கிற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி இந்த வாட்ச் கூட பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்மார்ட் வாட்சோட யூசர் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர்போல்ட் வாட்சோட யூசர் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்குது. எந்த ஒரு வித்தியாசங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதே பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு ஃபயர்போல்ட் பிராண்ட்லேருந்து லான்ச் பண்ணுற ஸ்மார்ட் வாட்சை விட இந்த ஸ்மார்ட் வாட்சோட பில்டு குவாலிட்டி ரொம்ப நல்லா வந்து இருந்துச்சு. இந்த ஸ்மார்ட் வாட்சில் 100க்கும் மேற்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் வந்து இருக்குது. உங்களுடைய ஃபோட்டோஸை வந்து நீங்கள் வால்பேப்பராக செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சில் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் இதே போல் உள்ள அப்ளிகேஷன் உள்ள நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இந்த வாட்ச் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா கையில் கெட்டும்போது ரொம்பவே லைட் வெயிட்டாக வந்து ஃபீல் ஆகுது. மேலே இருந்து கீழே வந்து ஸ்வைப் பண்ணால் வாட்சோட கண்ட்ரோல் சென்டர் வந்து ஓப்பன் ஆகுது. கீழே இருந்து மேலே வந்து ஸ்வைப் பண்ணால் வாட்சோட மெனு வந்து ஓப்பன் ஆகுது. லெஃப்டில் இருந்து ரைட்டில் வந்து ஸ்வைப் பண்ணால் ஷார்ட்கட் மெனு வந்து ஓப்பன் ஆகுது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் 280 mAh கொண்ட பெரிய பேட்டரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பெரிய பேட்டரி பேக்கப் வந்து இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. நார்மல் யூசேஜுக்கு 7 days வரைக்கும் பேட்டரி லைஃப் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்சை உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளூடூத் வழியாக பேர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கால் வந்து பேசிக்க முடியும். டயல் பேட் வந்து இருக்குது, டயல் பண்ணி கால் வந்து பண்ணிக்கலாம். ரீசன்ட் கால் வந்து செக் பண்ணிக்கலாம். ஒரு சில கான்டாக்டை வந்து இந்த வாட்சில் வந்து சேவ் பண்ணி வச்சு கால் வந்து பண்ணிக்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சில் IP68 ரேட்டிங்ஸ் வந்து இருக்கனால தண்ணி பட்டால் கூட வாட்ச் வந்து டேமேஜ் வந்து ஆகாது. இந்த ஸ்மார்ட் வாட்சில் மல்டிபிள் ஸ்போர்ட் மோட் வந்து இருக்குது. 2000 ரூபாய், 2500 ரூபாய் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுற ஸ்மார்ட் வாட்சில் என்னென்ன வசதிகள் இருக்குதோ எல்லாமே இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. குறிப்பாக ஆக்டிவிட்டி ட்ராக்கிங், ஸ்லீப் ட்ராக்கர், ஹார்ட் ரேட் மானிட்டர், பிளட் ப்ரெஷர் மானிட்டர், பிளட் ஆக்சிஜன் லெவல் மானிட்டர், வெதர் அப்டேட், வாய்ஸ் அசிஸ்டன்ட், கேமரா மற்றும் மியூசிக் கண்ட்ரோல், அலாரம் மற்றும் 3 கேம்ஸ் வந்து இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. இந்த ஸ்மார்ட் வாட்ச் ரொம்ப கம்மியான பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு சேல் பண்ணாலும் பில்டு குவாலிட்டி ரொம்பவே நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச் 1299 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் வாட்சை வாங்கிக்கலாம். இதே போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.